ஹாய், வெல்கம் டு 3 ரோசஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சூப் தான் செய்ய போகிறோம். ஆட்டுக்கால் வச்சு ஆட்டுக்கால் சூப் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஆட்டுக்கால் 4 வாங்கி அது முடியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கத்தி வச்சு சுரண்டி மஞ்சள் தூள் போட்டு கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ சூப் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தக்காளி, நறுக்கின வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, 2 கொத்து கருவேப்பிலைங்க. இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கழுவி வச்சுருக்கிற நம்ம ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா அது உள்ள கொழுப்பு மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் நல்லா வெந்து அந்த கொழுப்பெல்லாம் வெளியில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். நறுக்கின வெங்காயம் 1 சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணின பெரிய சைஸ் தக்காளி 1, கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை, புதினா, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போது நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பெப்பரெல்லாம் போடும்போது காரம் தூக்கலாக இருக்கும். நான் 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். பெப்பர் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி குக்கரை வச்சிடலாங்க அடுப்பில். இது பார்த்திங்கன்னா ஒரு 7 விசில் விடுங்க. 7 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஒரு 1/2 மணி நேரம் அளவுக்கு சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நம்ம பாருங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய சூப் ரெடி ஆகிடும். அப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு கால் வலியெல்லாம் எடுக்காமல் இருக்க, ஒரு காலுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்க இந்த சூப்பு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நம்மளோட சூப் அழகாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள்.